அன்னைக்கு அவனுடைய வாழ்க்கை மாறுச்சுன்னு சொல்லலாம். என்கிட்ட நிறைய திறமை இருக்கு, என்னையும் உங்க டீம்ல சேர்த்துக்கோங்க. யாருடா நீ கோமாளிகான்? உன்ன மாரி நோபலா எங்க டீம்ல நாங்க சேர்த்துக்கிறது இல்ல. ஐய் நோப கிளம்பு கிளம்பு, வந்துட்டான் அழுக்கு பனியனும் பழைய ட்ரவுசரும் போட்டுக்கின்னு. இங்க பர்றா, நோபுக்கு கோவலாம் வருது, கோச்சிக்கிட்டு போறான். அப்படியே போயிடு, திரும்பி வந்துடாத. அப்படியே போயிடு, திரும்பி வந்துடாத. எனக்கே என்ன பிடிக்கல, என்ன ஏன் தான் பெத்தாங்கன்னு தெரியல. திறமை இருந்து என்ன அசிங்கப்படுத்துறாங்க. உங்க அப்பா உன்னை தனியா விட்டுட்டு போயிட்டாருன்னு நினைக்காத. நான் எப்பயுமே உன் கூட தான் இருப்பேன். இந்த உலகம் உன்னை அசிங்கப்படுத்தும் போது இது உனக்கு தேவைப்படும். உங்க அப்பா கிட்ட தரதுக்கு பெருசா காசோ பணமோ எதுவுமே இல்ல. இது மட்டும்தான் உன்கிட்ட விட்டுட்டு போனாரு. இது மட்டும்தான் உன் கூட கடைசி வரைக்கும் இருக்கும். இந்த உலகம் உன்னை எதை வச்சு அசிங்கப்படுத்துச்சோ அவங்க முன்னாடி நீ யாருன்னு காட்ட வேண்டிய நேரம் இது. நான் உன் கூட இல்லைன்னு சொல்லிட்டு நீ கவலைப்படாத. உன்னை அசிங்கப்படுத்தினவங்க முன்னாடி நீ யாருன்னு காட்டு போ. அன்னைக்கு கிரிமினல்ஸ்லாம் அவங்க இடத்தையும் அவங்க ஆளுங்களையும் ஆக்கிரமிச்சுட்டாங்க. பர்றா, சொன்னது புரியுதா இல்லையா? ஒருத்தனையும் விடக்கூடாது, எல்லாரையும் முடிச்சிடு. என்னம்மா கண்ணு, சௌக்கியமா? அப்புறம் வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்காங்க? அவங்க அடிச்சு மாஞ்சிக்கிட்டோம், நம்ம ஒரு பக்கம் கேம் விளையாடுவோமா? யாருடா நீ? ஹாய் கிரிமினல்ஸ், பொம்பளைகிட்ட போயிட்டு உன்னோட திறமையை காமிக்கிற, முடிஞ்சா என் கிட்ட காமியா? நே பயமா இருக்கு, போயிடுவோம். யாருடா நீ? புதுமுகமா இருக்கு. வந்த கன் எடுத்து போட்ட போயினே இருக்க. ஆம்பளை அந்த கையில சண்டை போடுற. செஞ்சிட்டா போச்சு. இது வரைக்கும் கிரிமினல்ஸை யாரும் எதிர்த்ததா இல்ல. ஆனா அன்னைக்கு அவன் அதை மாத்திட்டான். எல்லா கதையிலையும் நல்லவன் எப்படா ஜெயிக்கிறான்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அது அப்படி இல்ல. ஒருத்தன் சின்ன வயசுல இருந்து அடிப்பட்டு நொந்து போய் போதுண்டா சாமி இந்த வாழ்க்கைன்னு சொல்லி வெறுத்திருப்பான். அது மட்டும் இல்ல, ஜெயிக்கின்ற வெறி அவனுக்குள்ளே தான் இருக்கு எப்பயுமே. அப்படி ஒரு சம்பவத்துக்காக தான் அவன் காத்துன்னு இருப்பான். இந்த உலகத்துல அவமானமும் அசிங்கமும் அதிகம். நாங்க கேக்குறது எனக்கும் திறமை இருக்கு, எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க தான் சொல்லிட்டு நாங்க கேக்குறோம். இந்த உலகத்துல நம்மள தட்டி விடுறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. இனிமேவாது உங்ககிட்ட காஸ்டியூம் இல்ல, நீ நோபுன்னு சொல்லிட்டு அவனை தட்டி விடாதீங்க. நீங்க அவனை தட்டி விட்டீங்கன்னா அவன் எல்லாரும் உங்களை ஒரு நாள் தட்டி விடுவான். டோன்ட் அண்டர் எஸ்டிமேட் நோப்.